Hello guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராகவே இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Eken h9r ஆக்ஷன் கேமரா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். ஸோ 5 டாபிக் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா அந்த கேமராவோட ஸ்பெக்கு அண்ட் வீடியோ டெஸ்ட்டு அண்ட் ஆடியோ டெஸ்ட்டு அண்ட் இந்த கேமரா வந்து மோட்டோ வாங்கிக்கு சூட் ஆகுமா, அதுக்கப்புறம் இதோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் பார்க்க போகிறோம். இந்த கேமராவோட ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அல்ட்ரா HD 4K வீடியோ வரைக்கும் எடுக்க முடியும். அதுதான் அதில் ஒரு செம ப்ளஸான விஷயம். அண்ட் 4K பார்த்தீங்கன்னா வந்து 30 fps எடுக்க முடியும், 2.7K எடுக்க முடியும், அது வந்து 30 fps எடுக்க முடியும். நம்ம நிறைய பேர் 1080p தான் எடுப்போம். 1080 வந்து நமக்கு 60 fps எடுக்கலாம் அண்ட் 30 fps எடுக்கலாம். 1080 மட்டும் நமக்கு வந்து 2 சாய்ஸ் இருக்குது. அண்ட் 720 பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக வந்து 120 fps மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படி வச்சுருக்காங்க. அண்ட் இந்த கேமரா வந்து ஒரு சூப்பர் வைட் ஆங்கிள் லென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 170 டிகிரி வரைக்கும் இந்த லென்ஸ் வீடியோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃபோட்டோ ரெண்டுமே வைஃபை சப்போர்ட் இருக்குது. அண்ட் இந்த கேமரா வந்து வாட்டர் கேஸில் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ வாட்டர் கேஸோடு இருக்குது. இந்த வாட்டர் கேஸோட வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளே வந்து 30 மீட்டர் வரைக்கும் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா 1050 mAh கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு ஓகே தான். இதோட இன்புட் அண்ட் அவுட்புட் பார்த்தீங்கன்னா மைக்ரோ எஸ்பியும் போட்டுக்கலாம், HDMIயும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் SD கார்டு நமக்கு தரமாட்டாங்க, நம்ம வந்து SD கார்டை வந்து போட்டுக்கணும் வாங்கி. பார்த்தீங்கன்னா இதில் லாங்குவேஜ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த கேமராவோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா 2 inches. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த கேமராவோட ஃபுல் ஸ்பெக்கை நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த கேமராவோட வீடியோ டெஸ்ட் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த கேமரா வந்து 4K 30 fpsல எப்படி எடுக்குதுன்றதை இப்போ நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து 2.7K வந்து 30 fpsல எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இப்போ 1080p வீடியோ வந்து 30 fpsல பாருங்கள். இப்போ அதே 1080p வீடியோ வந்து 60 fps வீடியோவில் பாருங்கள். இப்போ 720p வீடியோ வந்து 120 fpsல பாருங்கள். $4K 2.7K அண்ட் 1080 அண்ட் 720 எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். இப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம 4K வீடியோவையும் 2.7K வீடியோவையும் 30 fps ரெண்டுமே 30 fps தான், அதை கம்பேர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அதை பாருங்கள். இப்போ நம்ம 1080pல வந்து 60 fps எடுத்திருக்கோம், 30 fps எடுத்திருக்கோம். அது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி காட்டணும் பாருங்கள். இப்போ 1080p 60 fpsம் 720p 120 fps வீடியோவையும் கம்பேர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு 4K 30 fps வீடியோ அண்ட் 1080p 60 fps வீடியோ அண்ட் 720p 120 fps வீடியோ வந்து கம்பேர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். So இப்போ உங்களுக்கு 4K 30 fps வீடியோ and 2.7K 30 fps வீடியோ and 1080p 60 fps வீடியோ and 720p 120 fps வீடியோ இது நாலுத்தையுமே உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ வீடியோ கம்பேரிசன் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நான் எப்போவுமே வந்து 1080p 60 fps ஷூட் பண்ணுவேன், அதுதான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஆடியோ டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து இன்டோரில் வாட்டர் கேஸ் போட்டுக்கிட்டு நான் பேசிகிட்டு இருக்க ஆடியோவை இப்போ கேட்க போகிறீங்க. இன்டோரில் வாட்டர் கேஸ் இல்லாமல் கேமராவோட ஆடியோ வந்து இப்போ பாருங்கள். வாட்டர் கேஸ் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி கேட்ட அந்த வாட்டர் கேஸோடு இருக்க அந்த ஆடியோ அவுட்புட்க்கும் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க அவுட்புட் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து அதே வாட்டர் கேஸ் போட்டு நான் அவுட்டோரில் பேசுகிறேன், அதை நீங்கள் கேட்க போகிறீங்க. அவுட்டோரில் நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து நான் வந்து இப்போ வாட்டர் கேஸ் போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல. நான் வந்து வித்தவுட் வாட்டர் கேஸில் நான் அவுட்டோரில் எடுத்திருக்கேன், அந்த ஆடியோவும் கேளுங்க. இப்போ ஆடியோ எப்படி இருக்குன்னு வந்து நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி ஆடியோ வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு, ஏன்னா வாட்டர் கேஸ் போட்டிருந்தேன். இப்போ வாட்டர் கேஸ் ரிமூவ் பண்ணிவிட்டேன். அவுட்டோரில் வாட்டர் கேஸ் இல்லாமல் ஆடியோ இப்படி தான் இருக்கும். ஸோ ஆடியோ டெஸ்ட் கேட்டிருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேமரா மோட்டோவில் எங்கே சூட் ஆகுமா? இதுக்கான பதில் வந்து ஓகே, சூட் ஆகுன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முழுக்க ட்ராவல் விளாக் பண்ண போகிறீங்க, அதாவது மோட்டோ விளாக் பண்ண போகிறீங்க. முழுக்க நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலோ ஆர் உங்களோட பர்பஸ்க்காக நீங்கள் எடுக்கிறீங்க, ரொம்ப அடிக்கடி லாங் போகிறீங்க, வீடியோ எடுக்கணும், நீங்கள் பேசுகிறதும் ரெக்கார்ட் ஆகணுன்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த Eken h9r வந்து கண்டிப்பாக சூட் ஆகாது. ஏன்னா இதில் வந்து எக்ஸ்டர்னல் மைக் போட முடியாது. அதுதான் வந்து ஒரு சின்ன ட்ராபேக். இதில் நான் சும்மா ரெக்கார்ட் பண்ணி வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நான் பேக்ரவுண்ட் சாங் போட்டு சும்மா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோ இல்லை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அதுக்கெலாம் போட்டு யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னா நீங்கள் மேபி இதை ட்ரை பண்ணலாம். என்னோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ நான் போட்டுருக்கிறது பெட்ரோல் கம்பேரிசன் போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த கேமரா தான் யூஸ் பண்ணி எடுத்திருப்பேன். அண்ட் அப்போ நான் வந்து இதில் மொபைலில் வந்து மைக் கனெக்ட் பண்ணி நான் ரெக்கார்ட் போட்டு விட்டு நான் இந்த கேமரா ஆன் பண்ணிப்பேன். நான் வீடியோவில் வந்து அதையும் மெர்ஜ் பண்ணிப்பேன். ஆனால் அந்த மெர்ஜ் பண்ணுற ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையாகவே ஒரு தலைவலியான ப்ராசஸ்ஸு. ஏன்னா வந்து நீங்கள் ஒரு வீடியோ வந்து ஃப்ளோவாக பேசிகிட்டே போகிறீங்க, ஃப்ளோவாக நீங்கள் அப்படியே நான் வந்து எங்கேயுமே கட் பண்ண மாட்டேன், அப்படியே ஃபுல்லாக போட போகிறேன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து இந்த வாய்ஸை வந்து போட்டு விட்டிங்கன்னா அது ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் நடுவில் கட் பண்ணுவீங்க. அப்படி நடுவில் கட் பண்ணும்போது என்ன ஆகுனா, நீங்கள் வந்து இந்த ஆடியோவும் சேர்த்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து எடிட்டிங்க்கு வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். என்கிட்ட பட்ஜெட்டே இல்லை, என்கிட்ட 5000 தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த கேமரா நீங்கள் போகலாம். இது வந்து 5000 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. கூகுளில் போய்ட்டு Eken h9r போடாலே கண்டிப்பாக உங்களுக்கு பையிங் ஆப்ஷன்ஸ் வந்து நிறையவே உங்களுக்கு காட்டும். அங்கே போய் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் அதுதான் சொன்ன மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இதில் வந்து எக்ஸ்டர்னல் மைக் இல்லை, அதுதான் இதோட டிஸ்அட்வான்டேஜ். அதில் எக்ஸ்டர்னல் மைக் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கேமரா வேறு லெவல் வேல்யூ ஃபார் மணியாக இருந்திருக்கும். ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து EIS அதாவது எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இல்லை. இருந்திருந்தால் அந்த ஷேக்கிங் நம்ம ஃபோனில் கொஞ்சம் ஐஎன் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோலேயே வந்து ஸ்டெபிலைசேஷன் ஆன் பண்ணிட்டோன்னா நம்ம கையில் ஷேக் பண்ணாலுமே கூட அந்த ஃபுட்டேஜ் கொஞ்சம் ஷேக் ஆகாமல் அப்படி கொஞ்சம் ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கும். அந்த ஃபீச்சர் வந்து இதில் இல்லை. பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா 1050 mAh கொடுக்குறாங்க. 4K 30 fps அண்ட் 2.7K 30 fps வீடியோ வந்து 50 minutes வரைக்கும் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் 1080p 60 fps எடுக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாக ஒரு 40 minutes வரைக்கும் தான் வருது, 40 to 45 தான் வரும். என்னோட அதே தான் அந்த ஃபஸ்ட்டு பெட்ரோல் வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நான் அந்த பெட்ரோல் முடியறதுக்குள்ளேயே வந்து நான் சொல்லியிருப்பேன் அந்த கேமரா டெட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஏன்னா பேட்டரி வந்து ரொம்ப ஆனால் அது பெரிய லென்த் வீடியோவும் நான் நிறைய கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ஒரு 40 minutes வரும், தாராளமாக 40 minutes வரும், அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. அண்ட் இதில் வந்து அந்த பர்டிகுலராக ஒரு கேஸ் வந்து இதுக்கும் கொடுத்துருப்பாங்க, இதுக்குள்ளே இருக்க அந்த பண்டலில் கொடுத்துருப்பாங்க. அந்த கேஸ் வந்து எனக்கு இந்த கேமராக்கு செட் ஆகலை, அதுதான் கொஞ்சம் கடுப்பான விஷயம். அதனால தான் நான் வாட்டர் கேஸ் போட்டிருக்கேன். இதில் இந்த வாட்டர் கேஸ் போட்டு நான் யூஸ் பண்ணுறதுக்கு ரீசனாக அதுதான். அண்ட் அட்வான்டேஜஸ்னு பார்த்தீங்கன்னா 4K வீடியோ வரையும் எடுக்க முடியும், அது வந்து நல்லாவே இருக்குது. அதுதான் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அண்ட் நான் 4K அவ்வளோ எடுக்க மாட்டேன், 1080p வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் எனக்கு கிடைக்குது. ஒரு 5K பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட் ஆக்ஷன் கேமரா ஃபார் கேப்சரிங் வீடியோஸ் நாட் ஆடியோ, அது வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம். மோட்டோ விளாகிங்க்கு எனக்கு ஐடியா இல்லை. அது உங்களால் வந்து அந்த எஃபோர்ட் போட்டு பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம், இல்லைனா வந்து நீங்கள் அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. ஸோ இந்த கேமரா ஓப்பன் பண்ணி அப்படியே உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இதுதான் அந்த கேமரா. வாட்டர் கேஸ்குள்ளே இருக்குது, வாட்டர் கேஸ் ரிமூவ் பண்ணணும். இங்கே பார்த்தீங்களா, இதை வந்து எடுத்தேன்னா ரிமூவ் ஆகிடும். ஸோ இதுதான் அந்த ஆக்ஷன் கேமரா, குட்டி சைஸில் இருக்குல்ல, குட்டி கேமரா. இந்த கேமராவோட ஃபுல் ரிவ்யூ பார்த்துப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் இதோட ஒரு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து கண்டிப்பாக பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.